தமிழகத்துல மர்மங்கள் நிறைஞ்ச பல இடங்கள்ல ஒன்னா திகழுது கொல்லிமலை. இயற்கை அரவணைப்புல இருக்கிற அந்த இடம் தமிழகத்துடைய நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. கொல்லிமலை பகுதியானது ஆன்மீக மலை சுற்றுலாவை தாண்டி எண்ணிக்கை கடங்காத பல ரகசியங்களை தன்னகத்தே கொண்டிருக்குது. கொல்லிமலையோட தொன்மையும் அங்க இருக்கிற மர்மங்களை பத்தியும் பார்ப்போம். அந்த மலை தொடர்கள் இருக்கிற குகைகள்ல நிறைய சித்தர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா அவங்க மூலிகையை உட்கொண்டு யார் கண்ணுக்கு தெரியாத தவா இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மலை பகுதியை கடையேழு வள்ளல்கள் ஒருத்தரான வல்வில் ஓரி ஆட்சி செஞ்சிருக்காரு. கொல்லிமலையில பிரசித்தி பெற்ற அரப்பள்ளீஸ்வரர் கோவில் இருக்குது. இங்க ராஜராஜ சோழன் அவருடைய ஆட்சி காலத்துல பல முறை வழிபட்டு இருக்காரு. கொல்லிமலையில 18 சித்தர்கள் ஒண்ணு சேர்ந்து சக்தி வாய்ந்த மருந்தை உருவாக்கி இருக்காங்க. நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுள தரக்கூடிய அந்த மருந்தை இப்போவும் அங்க இருக்கிற மலை தொடர்கள்ல மறைஞ்சிருக்கதா சொல்லப்படுது. நீண்ட ஆயுள தரக்கூடிய அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல மூலிகை செடிகளும் அந்த மலைகள் இருக்கிறதா மக்களால நம்பப்படுது. சித்தர்கள் தங்களுடைய தவத்துக்கு தீய சக்திகளால இடையூறு ஏற்படக்கூடாதுன்னு காவல் தெய்வமான கொல்லிப்பாவையை உருவாக்கினதா மக்களால நம்பப்படுது. மேலும் ஆதி தமிழர்கள் வாழ்ந்த குமரி கண்டத்துல கொல்லிப்பாவைக்கு 7க்கும் மேற்பட்ட கோவில்கள் இருந்ததாவும் இப்ப கொல்லிமலை மட்டுமே இருக்கிறதா சொல்லப்படுது. கொல்லிமலைக்கு நீங்க போயிருக்கீங்களா இல்லையான்றத கமெண்ட்ல சொல்லுங்க.